ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரேசி கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெப்பர் சிக்கன் பார்க்க போகிறோம். அதுக்கு வாங்க எப்படி அதை வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்டியான பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1/2 kg சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி கழுவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, லெமன் ஒரு 1/2 லெமன் பிழிஞ்சு பரட்டி வச்சுருக்கேன். அது இருக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். நம்ம இது 3 வெங்காயம், பச்சை மிளகா வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இது நம்ம அரைச்சிக்க போகிறோம். இஞ்சி, பெப்பர் 2 ஸ்பூனு, பட்டை லவங்கம் ஒரு சின்ன துண்டு, ஒரு 1/2 ஸ்பூனு சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூனு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டு அது நம்ம பொடிச்சிக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு தாளிக்கலாம். இது வாடின்னு இருக்க நேரத்தில் நம்ம அதை அரைச்சிக்கலாம். நம்ம இந்த பெப்பரும் தனியாத்தூள் தான். ஏன்னா சம்மர் சீசன்லேயே அப்போ மிளகாத்தூள் அதிகம் சாப்பிட்றத இந்த பெப்பரை போட்டு சாப்பிட்லாம். நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது வதங்கிட்டு இருக்க நேரம் நான் இதை தான் அரைச்சி எடுத்தாச்சு. எல்லாமே நான் காமிச்ச பொருள் எல்லாமே அரைச்சிருக்கு. இஞ்சி, பூண்டு, பெப்பரு இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நல்லா வாடின உடனே அந்த சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ தனியாத்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள், பெப்பர் தான் இது. போட்டு தண்ணி போட்டு மூடி வச்சிடலாம்.
இந்த நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து அந்த ஜாரை அந்த கழுவி அந்த தண்ணியை ஊற்றி கரெக்டாக உப்பு பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். சம்மர் டைமில் கோழி ஏற்கனவே ஹீட்டு, நம்ம அந்த பெப்பர் போடும்போது ஒரு குளுமை, பெப்பரு தனியா நல்லது. உப்பு நான் ஆல்ரெடி சிக்கனில் பரட்டி வச்சுருந்தேன், லைட்டாக போட்டு பார்த்துக்குங்க. போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம இடையில கிளறி விட்டுக்கலாம். அப்போதோட இது மஞ்சத்தூள் ஏற்கனவே நம்ம அந்த பரட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் போட்டுருந்தோம், அதனால் இல்லை போடல. கலர் சேஞ்ச் ஆகும், அதுக்காக போடல. அவ்வளோதான், இன்னும் 2 நிமிஷத்தில் ஆகிடும். அப்போ அதுதான் கொத்தமல்லி தூவி கிளறிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், இறக்கிட்டு சர்விங் பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுவையான டேஸ்டான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாருங்க, சுவையான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். டில் தென் பை ஃப்ரம் கிரேசி கிச்சன். தேங்க்யூ.